வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் ஈஸியா சிக்கன் பிரியாணி செய்யறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்கிரீடியன்ஸ் பார்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை, உப்பு, தயிர் 3 ஸ்பூன் தயிர், லெமன் ஜூஸ், அப்புறம் 300 கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், புதினா இலை, இஞ்சி பூண்டு விழுது, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, 4 to 5 பச்சை மிளகாய், 300 கிராம் வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ 1/2 kg சிக்கன், 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதுக்கு ஈக்குவலா 1/2 கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கோம். உங்களுக்கு சீரக சம்பா ரைஸ் பிடிக்கல அப்படின்னா பாஸ்மதி ரைஸும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள், கரம் மசாலா, 150 கிராம் எண்ணெய் வச்சிருக்கோம், 25 கிராம் சில்லி பவுடர் தனி மிளகாய் தூள் வச்சிருக்கோம். உங்களுக்கு காரம் கம்மியா வேணும்னா நீங்க சில்லி பவுடர் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1/2 கிலோ அரிசியை ஊற வச்சுக்கலாம். அரிசி 10 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா அரிசி உடைஞ்சிரும். அரிசி ஊற வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த 1/2 கிலோ சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். மேரினேட் பண்ணி முன்னாடியே வச்சிட்டோம்னா கறியில நல்ல உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா இறங்கும் மக்களே. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் உப்பு, ரெட் சில்லி பவுடர், தயிர், கடைசியா கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. சிக்கன்ல நல்லா மசாலா ஊறுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு கலந்து வச்சுக்கோங்க. நீங்க 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். 1:1 ரேஷியோல எப்பவுமே போட்டீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும் மக்களே. அரிசி ஊறுற அந்த 10 நிமிஷத்துல இந்த சிக்கனும் நல்லா மேரினேட் பண்ணி மசாலாவோட சேர்த்து ஊறட்டும். இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணியாச்சு, மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். பாத்திரம் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் 150 கிராம் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாமே எண்ணெயில போட்டு பொரிச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில புரிஞ்சு வரட்டும். அதெல்லாமே நல்லா புரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை நம்ம எண்ணெயில போட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் ஃப்ரை ஆகுறப்போ நம்ம 4 to 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப நீங்க பச்சை மிளகாய் கூடவும் குறைச்சும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனே உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்ச நேரம் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு உடைய பச்சை வாசனை போனதும் வெட்டி வச்சிருக்கிற 300 கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்ப எல்லாமே சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். எல்லாமே ஆயில்ல நல்லா ஃப்ரை ஆகட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட் நல்லா இருக்கும். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி கொதிச்சு ஆயில் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம்
நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கனில் சால்ட்டு, சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, கர்ட் எல்லாமே போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்போ எதுவும் போட வேண்டாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக சால்ட் மட்டும் வேணும்னா டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். சிக்கன் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வெந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம புதினா இலையை சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்க்குறோம். புதினா இலையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம சில்லி கிச்சன் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாமே நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். 1:2 ரேஷியோவில் நீங்கள் அரிசிக்கு தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸ் சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ப நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், கொதிக்கட்டும். இந்த பிரியாணி ஈஸியா கொஞ்ச நேரத்திலே செய்ய முடியும் மக்களே. இப்ப நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்துல நம்ம 10 நிமிஷம் ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு ரொம்ப கலர் வேண்டாம். சும்மா ஒரு கொஞ்ச நேரம் கலரிட்டு மேலே லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு திரும்ப ஒரு வாட்டி கலரிட்டு மூடி வச்சிருங்க. ரொம்ப நேரம் கலர்னீங்கன்னா அரிசி உடஞ்சிரும். லெமன் ஜூஸோட வந்து கொட்டையெல்லாம் எடுத்துட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலரி விட்டுடலாம். ஒரு வாட்டி கலரிட்டு சாப்பாடு நல்லா வேகட்டும், மூடி வச்சிருங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு பிரியாணியில் நெய் சேர்த்தா பிடிக்கும், சில பேருக்கு பிரியாணியில் நெய் சேர்த்தா பிடிக்காது. அதனால் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. கார்னிஷ்க்கு மேலே கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். பிரியாணி நல்லா வேகட்டும். ரொம்ப ஈஸியாக சுலபமாக கொஞ்ச நேரத்தில் செய்கிற பிரியாணி டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 1/2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்தீங்கன்னா டேஸ்ட் நிஜமாவே உங்களுக்கு சூப்பராக வரும். எப்பவுமே 1:1 ரேஷியோவில் நீங்கள் சிக்கனும் ரைஸும் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்தில் ஆவி பறக்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்க, ரைஸும் நல்லா வெந்திருக்கு, சிக்கன் பீஸும் நல்லா வெந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சு ஆயிலில் சிக்கன் கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணதுனால சீக்கிரமாக சிக்கனும் வெந்துருச்சு. அரிசி வேகும்போது சிக்கனும் வெந்திருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாமா? ஈஸியாக சுலபமாக செய்ய போகிற சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு மக்களே. வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கோம். ஆனியன், கர்டு, கொத்தமல்லி சேர்த்து ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கோம். குக்கும்பர் வேணும்னா நீங்கள் குக்கும்பரும் சேர்த்து பண்ணிக்கலாம்.
ரைஸும் நல்லா வெந்திருக்கு, பீஸும் நல்லா வெந்திருக்கு. 10 நிமிஷத்துல ஈஸியாக செய்கிற